எவ்வளோ அழகாக இருக்குது, வெளிநாடாக இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இல்லவே இல்லைங்க. இது நம்ம தமிழ்நாட்டில் இருக்க ஊட்டியில் இருக்க பைக்காரா லேக்குங்க. இது பார்த்திங்கன்னா எவ்வளோ நீளமாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இது ஏரியல் வியூவில் நாங்கள் ட்ரோனில் பார்த்தப்போ நாங்கள் அசந்துட்டோங்க. நீங்களும் இந்த ஏரியல் வியூவில் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். டைம் இருந்தால் கண்டிப்பாக பைக்காரா லேக் போய் நீங்களும் விசிட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். பை, டேக் கேர்.